ஹாய், நான் உங்கள் தாசம்மா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா போபா பார்க்க போகிறோம். சிம்பிளான போபா வீட்டிலே எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா. அதுக்கு ஜவ்வரிசி 200 கிராம் மிக்சியில் பவுட்ரு பண்ணியிருக்கோம். அதை ஜலிச்சு எடுத்துகிட்டு நைஸாக இருக்கிறது மட்டும் எடுத்துக்கிட்டு சுகர் பவுடர் 5 ஸ்பூன் அதில் சேர்த்துக்கிறோம். அதில் கொக்கோ பவுடர் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கலர் வர வரைக்கும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கிறோம். அதை நல்லா கலரி விடணும். கலர் ஒன்று போல் வரணும், எல்லாம் வெள்ளையாக இருக்கக்கூடாது, நல்ல கலராக வரணும். வந்தோடனே நல்லா சுடு தண்ணி வச்சுருக்கோம், வெது அதிலே சேர்த்துக்கிறோம். அதில் தண்ணியை பார்த்து ஊற்றிக்கிடணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டு பிணைஞ்சிட்டு அதில் கட்டையில் வச்சு நல்லா திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்தோம்னா உருட்டி வந்துடும். இப்போது சுடு தண்ணி வச்சு அதில் லேசாக தூவி விடணும். அதில் ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல். இப்போ அது வெந்து வந்துடுச்சு போவா. அதை எடுத்துடணும். சுடு தண்ணிலேருந்து வெந்து மேலே வந்தோடனே அள்ளிடணும். இப்போது கொக்கோ பவுடர், சுகர் சிரப்பு செய்கிறதுக்காண்டியே சுகர் போட்டிருக்கோம் 100 கிராம். அது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு பவுலில் ஒரு பவுலில் 3 ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறோம். அதில் 1 ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி அப்படியே ஊற்றிடக்கூடாது, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. அதனால் ஸ்பூனில் எடுத்து தேவை உள்ள அளவுக்கு, இப்போ நான் 5 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ போட்டிருக்கீங்களோ தேவை உள்ள அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். காஃபி பவுடரும் கொக்கோவும் கலந்து அந்த சுகர் சிரப்பில் ஊற்றி அந்த போபாவை எடுத்து அதில் போட்டு இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போது 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் போபாவை எடுத்து போட்டு எவ்வளோ தேவையோ நம்மளுக்கு போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு இப்போ அதில் மில்க் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலரி விட்டால் ஈஸியான போபா ரெடி. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா பாய்.